க்ரன்ச்சியான டேஸ்டியான ஒரு சைனீஸ் ஸ்டர் ஃப்ரை பொட்டேட்டோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 பெரிய சைஸ் பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 கார்லிக் எடுத்துக்கோங்க. அப்புறம் 2 காஞ்ச மிளகா. இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் வினிகர் தேவைப்படும். அப்புறம் ஒரு 3 ஸ்பூன் ஆயில். அப்புறம் 2 டீஸ்பூன் உப்பு. இப்போ நம்ம இந்த பொட்டேட்டோவை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை நம்ம கேரட் மாதிரி சீவி எடுத்துடாதீங்க. இதை நைஸாக நூடுல்ஸ் மாதிரி கட் பண்ணணும். அதை நான் எப்படி கட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தின்னாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க, தின்னாக கட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் கட் பண்ண கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும். இந்த மாதிரி தின்னாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது ஒரு லேயராக கரெக்டாக அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நூடுல்ஸ் மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமாட்டு தண்ணி எல்லாம் வடிகட்டி எடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு தண்ணி இல்லை, ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துட்டேன். நான் வந்து கார்லிக்கும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் ட்ரை சில்லியும் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் ஃபுல்லாக பேன் ஃபுல்லாக பரவுற மாதிரி வச்சுக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக வேண்டாம், கொஞ்சம் சூடானா போதும். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கார்லிக்கும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கார்லிக் ரொம்ப வதங்க வேண்டாம், கொஞ்சமாக வதங்கினா போதும். ரொம்ப வதங்கினா அதோட டேஸ்ட் மாறிடும். இப்போ உடனே நம்ம பொட்டேட்டோவையும் ஆட் பண்ணிக்கலாம். பொட்டேட்டோ ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றாமல் குலுக்கி விட்டு அல்லது கிண்டி விட்டு கொஞ்ச நேரம் நம்ம போகட்டும். இந்த மாதிரி கிண்டி விட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. இது பாதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மற்ற வினிகரும் உப்பெல்லாம் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடக்கூடாது. இதை அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க, அடியில் பிடிச்சிடக்கூடாது. நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். நான்ஸ்டிக் பேனில் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ஒட்டி பிடிக்காது. இது குழந்தைங்க எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய வீட்டில் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி கேட்குற ஒரு டிஷ் இது. செஞ்சு கொடுத்து பாருங்க, அவங்க குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது பாதி வெந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம இப்போ வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். வினிகர் ஒரு 2.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே உப்பு ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்தோன்னா ஃபுல்லாக கிண்டி விட்டுக்கோங்க. சைனீஸ் ஃபுட் எப்போவுமே நம்ம 3/4 வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடுவோம். ரொம்ப வேக வைக்க மாட்டோம். எல்லா வெஜிடபிளும் அப்படி தான் சைனீஸ் ஃபுட்டில். இது பாருங்கள், 3/4 வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பேனுக்கு மாற்றிக்கலாம். நம்ம சர்வ் பண்ணதுக்கு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். வெந்துருச்சு. இப்போ இது
டிஷ் உங்கள் குழந்தைங்களும் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி வீடியோஸ் போடுவேன் பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.